வாசிங்க ஓம் மாதாஜி. நமோ ஹரே கிருஷ்ணா. பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिंधो दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते दत्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे राम राम हरे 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 कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபு உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா? வேற யார் கையில புத்தகம் இருக்கு? நீங்க சாப்டர் 3 வாசிங்க. என்கிட்ட இருக்கு, நான் படிக்கட்டா? சொல்லுங்க மாதாஜி. பிரபு தெரியுதா மாதாஜி? தெரியுதுங்க பிரபு. தெரியுது. என்கிட்ட இருக்கு, படிக்கட்டா? படிங்க படிங்க. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம். ரவிக்குமார் பிரபு, உங்ககிட்ட பகவத்கீதை புக் இருக்கா? ரவிக்குமார் பிரபு இருக்கு மாதாஜி, இருக்கு. காலையில பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்றீங்களா? தமிழ் ஷார்ட் பாகவதம் கிளாஸ். அந்த அது மட்டும் அட்டன் பண்ணிட்டு 5:50க்கு வெளில போயிடுவோம் மாதாஜி. ஓகே ஓகே. ஸோ பகவத்கீதை புக் இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து 12th சாப்டரோட 2nd ஸ்லோகம், அந்த ஸ்லோகம் வாசிச்சு அதோட மொழிபெயர்ப்பு மட்டும் எனக்கு அந்த சேவை பண்ணுங்க பிரபு. நாளைக்கு நான் சொல்லும் போது பண்ணுங்க, கடைசியா முடிக்கிற சமயத்துல. சரிங்களா? ஓகே. அது எந்த சாப்டர் மறுபடியும் சொல்லுங்க மாதாஜி. 12th சாப்டர் 2nd ஸ்லோகம் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றேன். தேங்க்யூ மாதாஜி. ஓகே ஹரே ஓகே கிருஷ்ண பிரபு. மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. பிரபு ஒரு 2 பேர் எடுத்துக்கிட்டு அத்தியாயம் 3 ஃபுல்லா வாசிக்கட்டும் பிரபு. என்னவோ நான் மட்டுமே இது பண்ற மாதிரி இருக்கு, யாருக்கும் வாய்ப்பு கொடுக்காத மாதிரி இருக்கு. ஸோ வாசிக்கட்டும் 2 பேரும். சாரம் மட்டும் நம்ம திருப்பி முடியும் போது பண்ணிக்கலாம். ஸோ அத்தியாயம் 3 பிரிச்சு கொடுத்துருங்க. ஒரு 2 பேஜ் ஒவ்வொருத்தவங்களுக்கா கொடுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மாதாஜி, இந்த கௌரங்கார் குரூப்ல அந்த இன்ஃபோ இருக்குல்ல மாதாஜி, இன்ஃபர்மேஷன், அதுல வந்து இந்த கூர்மா சேவா, இந்த சுதாமா சேவா, அதோடைய அந்த QR கோடை போட்டுருங்க மாதாஜி. ஒவ்வொரு தரமும் அந்த QR கோடு எங்கேயோ போயிடுறது, அது தேட வேண்டியதா இருக்கு. நல்ல ஐடியா. ஓகே, போட்டுலாம். அந்த இதுல சங்கரன் பிரபு போட்டுறீங்களா போட்டுட்டீங்கன்னா பிரபு? இன்ஃபர்மேஷன்ல போட்டுலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 3. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 2-3 பேஜ் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. பக்தி தொண்டினை ஏற்றுக்கொள்ளுவதற்கு ஒருவருக்கு தேவையான தகுதி. பகவானுக்கு செய்யும் பக்தி தொண்டில் 100 விழுக்காடு ஈடுபடுடைய மகாத்மாக்களுடன் ஒருவன் கொள்ளும் தொடர்பின் மூலம் கிருஷ்ணர் மீதான ஈடுபாடு சிறிதளவே எய்தப் பெறுகிறார். ஆனால் அதே நேரம் அவன் பலன் தரும் செயல்களிலும் புலனின்பத்திலும் பெரும் பற்றுடையவனாகவும் பல்வேறு துறவு நெறிகளை மேற்கொள்வதில் விருப்பமற்றவனாகவும் இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒருவன் கிருஷ்ணரிடம் மாறா ஈடுபாடுடையவனாக இருந்தால் என்றால் அவன் பக்தி தொண்டு செய்வதற்கு தகுதியுடையவனாகிறான். 2வது பேராகிராஃப். தூய பக்தருடன் கொள்ளும் தொடர்பின் காரணமாக கிருஷ்ண உணர்வில் பெரும் ஈடுபாடு நற்பேறு பெறுவதற்கான நன்னிமித்தமாகும். பாக்கியசாலிகளால் மட்டுமே தேர்ந்த குரு மற்றும் கிருஷ்ணரின் கருணையால் பக்தி தொண்டின் ஆதாரத்தை பெற முடியும் என்பது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 20ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 8 பகவான் கூறுகிறார்: அன்பார்ந்த உத்தவனே, கிடைத்தற்கிற நற்பேற்றினாலேயே சிலர் என் மீது ஈடுபாடுடையோர் ஆகின்றனர். ஒருவன் பலன் தரும் செயல்களில் முற்றிலும் பற்றற்றவனாக இல்லாத போதும் அல்லது பக்தி தொண்டில் முற்றிலும் பற்றுடையவனாக இல்லாத போதும் அது போன்ற தொண்டு விரைவில் பலன் அளிக்கும் என்று.
பக்தர்களை 3 பிரிவுகளாக பிரிக்கலாம். உயரிய முதற் பிரிவைச் சேர்ந்த பக்தன் மதிப்பு மிக்க சாஸ்திர கல்வியில் தேர்ந்தவனாகவும் அச்சாஸ்திரங்களுக்கேற்ப வாதங்களை முன் வைப்பதில் திறமை உடையவனாகவும் ஆவான். அவன் முடிவுகளை மிகச் சிறப்பான முறையில் பொருத்தமுடையதாக அளிக்கின்றான். பக்தி தொண்டில் நெறிமுறைகளை உறுதியான வழியில் தீர்மானிக்க கூடியவனும் ஆவான். கிருஷ்ணருக்கு செய்யும் உன்னத அன்பு தொண்டினை எய்துவதே வாழ்வின் இறுதி லட்சியம் என்பதை நன்கறிவான். மேலும் கிருஷ்ணரே வழிபடுவதற்கும் அன்பு செலுத்துவதற்கும் உரியவர் என்பதையும் நன்கறிவான். இம்முதல் பிரிவு பக்தன் தேர்ந்த குருவின் பயிற்சியின் கீழ் ஒழுங்குமுறை விதிகளை கடுமையாக பின்பற்றுவதோடு சாஸ்திரங்களில் கூறியுள்ளபடி அவரிடம் மிக்க பணிவுடனும் நடந்து கொள்வான். இவ்வாறு உபதேசிப்பதற்குரிய தகுதியினை முற்றிலும் பெற்று தானே ஆன்மீக குருவாகவும் ஆகிறான். ஆதலினால் முதற்பிரிவை சேர்ந்தவனாக கருதப்படுகிறான். முதற்பிரிவு பக்தன் மேலோரின் கொள்கையிலிருந்து ஒருபோதும் மாறுவதில்லை. காரணம் மற்றும் தர்க்கங்களின் மூலம் நன்கு புரிந்து கொள்வதால் சாஸ்திரங்களில் முழு நம்பிக்கையுடையவனும் ஆவான். தர்க்கங்கள் மற்றும் காரணம் என்று நாம் கூறும் பொழுது அது சாஸ்திரங்களின் அடிப்படையில் அமைந்த காரணமாகும், தர்க்கமும் ஆகும். முதற்பிரிவு பக்தன் காலத்தை வீணே கழிப்பதற்குரிய வறண்ட யூக முறைகளில் ஆர்வம் கொள்ளுவதில்லை. அதாவது பக்தி தொண்டு விஷயத்தில் ஒருவன் முதிர்ந்த வைராக்கியத்தை பெற்றான் என்றால் அவன் முதற்பிரிவு பக்தனாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றான். இரண்டாம் பிரிவு பக்தன் சாஸ்திரங்களில் வலிமையை கொண்டு வாதம் செய்வதில் மிகவும் தேர்ந்தவனாக இருக்க மாட்டான். ஆயினும் தன் குறிக்கோளில் நம்பிக்கையுடையவனாக இருப்பான். இதன் விளக்கம் என்னவென்றால், கிருஷ்ணருக்குரிய பக்தி தொண்டு வழிமுறைகளில் அவன் உறுதியான நம்பிக்கையுடையவனாக இருப்பான். ஆனால் அதே சமயம் கிருஷ்ணரே வழிபடுவதற்குரிய ஒரு பரம்பொருள் என்னும் தனது முடிவில் எப்போதும் உறுதியாக இருப்பான். இவன் இரண்டாவது. மூன்றாம் பிரிவை சேர்ந்த பக்தன் உறுதியான நம்பிக்கையுடையவனாக இருப்பதில்லை. அவன் சாஸ்திரங்களின் முடிவை அங்கீகரிப்பதும் இல்லை. புதிய பக்தனின் நம்பிக்கை ஒருவனின் வலிமையான வாதங்களினாலோ அல்லது எதிரான முடிவினாலோ மாறக்கூடும். இரண்டாம் பிரிவை சேர்ந்த பக்தன் சாஸ்திரங்களிலிருந்து தர்க்கங்களையும் ஆதாரங்களையும் முன்வைக்க முடியாதவனாக இருந்த போதிலும் தனது லட்சியத்தில் முழு நம்பிக்கை உடையவனாக இருக்கின்றான். ஆனால் புதிய பக்தனோ தனது லட்சியத்தில் நம்பிக்கை வைப்பதில்லை. அதனால் அவன் புதிய பக்தன் எனப்படுகின்றான். புதிய பக்தன் பகவத்கீதையில் மேலும் பல பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றான். அதில் 4 வகையான மனிதர்கள்: துயர்படுவோர், பொருள் வேண்டுவோர், அறிய விரும்புவோர், ஞானிகள் என்று 4 வகையான மனிதர்கள் பக்தி தொண்டினை தொடங்கி அவரவர்க்குரிய சுய திருப்தியின் பொருட்டு பகவானிடம் வருகின்றனர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் சிலர் வழிபடும் தலங்களுக்கு சென்று தங்கள் துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காகவோ அல்லது பொருளாதார வளர்ச்சிக்காகவோ அல்லது தங்கள் அறிவு பசியை தீர்த்து கொள்வதற்காகவோ இறைவனை வழிபடுகின்றனர். இறைவனின் மகத்துவத்தை நன்கு உணர்ந்த ஞானியும் கூட புதிய பக்தர்களோடு சேர்ந்தே எண்ணப்படுகின்றான். இவ்வாறான ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் தூய பக்தர்களுடன் தொடர்பு கொண்டால் அவர்கள் இரண்டாம் பிரிவு பக்தர்களாகவோ அல்லது முதற்பிரிவு பக்தர்களாகவோ உயர்வு பெறலாம். புதிய பிரிவை சேர்ந்த பக்தனுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குபவர் துருவ மன்னர் ஆவார். அவர் தனது தந்தையின் ஆட்சியை வேண்டி தம்மை பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்தினார். இறுதியில் முழு தூய்மை பெற்றவுடன் அவர் பகவானிடமிருந்து எந்த விதமான மண்ணுலக நன்மையும் பெற மறுத்துவிட்டார். அதே போல கஜேந்திரன் துன்புற்ற போது பாதுகாப்பு வேண்டி கிருஷ்ணரை வணங்கினான். அதன் பின்னர் அவன் தூய பக்தனானான். அதேபோல் ஜனகர், சனாதனர், சனந்தர், சனத்குமாரர் போன்றோர் ஞானிகள் பிரிவை சேர்ந்த துறவிகள் ஆவார். அவர்களும் கூட பக்தி தொண்டினால் வயப்படுத்தப்பட்டவர்களே. இதே போன்ற நிகழ்வு நைமிசாரண்ய வனத்தில்
சௌனக முனிவரின் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திலும் நிகழ்ந்தது. அவர்கள் அறிவிப்பசி மிக்கவர்களாக சூத கோஸ்வாமியிடம் எப்போது கிருஷ்ணரை பற்றிய செய்திகளையே கேட்டுக்கொண்டிருந்தனர். இவ்வாறு அவர்கள் ஒரு தூய பக்தரின் தொடர்பினை பெற்று அதன் மூலம் தாமே தூய பக்தர்கள் ஆயினர். ஆகையால் இதுவே ஒருவன் உயர்வு பெறுவதற்குரிய வழியாகும். ஒருவன் எத்தகைய நிலையில் இருந்தாலும் அவன் தூய பக்தர்களுடன் தொடர்பு கொள்ளும் நற்பேறு பெற்றான் எனில் அவன் 2ஆம் பிரிவு அல்லது முதற் பிரிவு பக்தனாக உயர்வடைகிறான். இந்த 4 வகை பக்தர்களை பற்றியும் பகவத்கீதை 7ஆம் அத்தியாயம் பேசுகிறது. அவர்கள் அனைவருமே புனிதர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றனர். புனிதர்களாகாத ஒருவராலும் பக்தி தொண்டிற்கு வர முடியாது. பகவத்கீதையில் தொடர்ந்து புண்ணிய செயல்களை செய்து அதன் காரணமாக பாவங்கள் அனைத்தும் முற்றிலும் நீங்கிய பிறகே ஒருவனால் கிருஷ்ண உணர்வினை பெற முடியும் என்று விளக்கப்பட்டுள்ளது. மற்றவர்களால் ஒருபோதும் பெற முடியாது. அவர் தம் புண்ணிய செயல்களின் படிநிலைகளுக்கேற்ப புதிய பக்தர்கள், துயருற்றோர், பொருள் வேண்டுவோர், அறிய விரும்புவோர் மற்றும் ஞானிகள் என்றும் 4 வகைகளாக பிரிக்கப்படுகின்றனர். புண்ணிய செயல்கள் செய்யாத ஒருவன் துன்பத்தில் வாடினான் என்றால் அவன் லோகாயதவாதியாக, கம்யூனிசவாதியாக, இன்னோரென பிறவாக மாறுகிறான். அவன் இறைவன் மீதும் உறுதியான நம்பிக்கை இல்லாதவனான் இருப்பதால் அவர் மீது முற்றிலும் அவநம்பிக்கை கொள்வதன் மூலம் தனது துன்ப நிலையினை சரி செய்து கொள்ளலாம் என்று கருதுகிறான். ஏனெனில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் இந்த 4 வகையான புதிய பக்தர்களில் ஞானி தமக்கு பிரியமானவன் என்று கூறுகிறார். ஏனென்றால் ஞானி அதற்கு கைமாறாக அவரிடம் உலகில் நன்மை எதையும் வேண்டுவதில்லை. கிருஷ்ணரிடம் பற்றுடைய ஒரு ஞானி அதற்கு பதிலாக அவரிடமிருந்து துன்ப நீக்கமோ அல்லது பொருள் ஆக்கமோ வேண்டுவதில்லை. இதற்கு பொருள் கிருஷ்ணரிடம் அவன் கொண்டிருக்கும் பற்றுக்கு அடிப்படை கொள்கையாக அவனிடம் ஆரம்பத்திலிருந்தே இருப்பது அன்பு ஒன்றே ஆகும். மேலும் அவனது ஞானம் மற்றும் சாஸ்திர அறிவின் மூலம் கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்பதையும் அவனால் கொள்ள முடிகிறது. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையில் பல்லாயிரம் படிக்கிறாங்களா பார்க்கலாம். மாதாஜி யாராவது வேற ஏதாவது படிக்கிறாங்களா பார்ப்போம். 32 பேஜ் இரண்டாவது பகவத்கீதை படிங்க மாதாஜி. பகவத்கீதையில் 10,000 பிறப்புகளுக்கு பின்னரே ஒருவன் உண்மை ஞானியாகி கிருஷ்ணரே, அதாவது வாசுதேவர் காரணங்களுக்கெல்லாம் மூல காரணம் என்பதை நன்கு அறிந்து வாசுதேவரை சரணடைகின்றான் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆகையால் அவன் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் நிலை பெற்று படிப்படியாக அவர் மீதான அன்பில் வளர்ச்சி பெறுகிறான். இவ்வாறான ஞானி கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவனாக இருந்த போதிலும் மற்றவர்களும் கூட பெருந்தன்மை உடையவர்களாகவே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனர். ஏனென்றால் அவர்கள் துயரப்படுவோராகவும் பொருள் வேண்டுவோராகவும் இருந்த போதிலும் தங்கள் திருப்திக்காக அவர்கள் கிருஷ்ணரிடமே வந்திருக்கின்றனர். அதனால் அவர்கள் குறுகிய நோக்கமற்ற பெரிய மனம் படைத்த மகாத்மாக்களாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனர். ஒரு ஞானியின் நிலைக்கு உயர்வு பெறாது ஒருவனால் முழுமுதற் கடவுளை வழிபடுவதில் உறுதி உடையவனாக இருக்க முடியாது. மதி அற்றவர்களும் மாயையின் கவர்ச்சியால் பக்தியை பறிகொடுத்தவர்களும் இயற்கை குணங்களின் பாதிப்பினால் பல்வேறு தேவர்களிடத்து பற்றுடையோர்களாக இருக்கின்றனர். தான் இந்த உடல் அல்ல, ஜீவாத்மா என்பதை நன்கு அறிந்தவனே ஞானி ஆவான். தான் ஜீவாத்மாவென்றும் கிருஷ்ணர் பரமாத்மாவென்றும் அவன் உணர்ந்து கொள்ளும் காரணத்தினால் தனது நெருங்கிய தொடர்பு கிருஷ்ணருடன் இருக்க வேண்டுமே என்று இந்த உடலுடன் இருக்கக்கூடாது என்று அறிந்தவனாகிறான். துயர்ப்படுவோரும் பொருள் வேண்டுவோரும் உலகியற் கருத்துடைய வாழ்க்கையிலேயே இருக்கின்றனர். ஏனென்றால் அவர்கள் இருவரும் உடலுடன் உற்றடையோர் ஆவர். அறிவு பசி உடையவன் துயர்ப்படுவோருக்கும் பொருள் வேண்டுவோனுக்கும் சிறிது மேலானவன் ஆவான். ஆயினும் அவன் இப்போதும் உலகியல் நிலையிலேயே இருக்கின்றான். ஆனால் கிருஷ்ணரை நாடும் ஞானியோ தான் ஜீவாத்மா அல்லது பிரம்மம் என்றும் நன்கு அறிந்தவன் ஆவான். தாழ்ந்ததும் முடிவுடையதுமான ஜீவாத்மா தன்னை எப்போதும் முடிவற்றது பரமாத்மாவான கிருஷ்ணருடன் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் அவன் நன்கு அறிவான். இதுவே கிருஷ்ணருடன் ஞானிக்கு உள்ள உறவாகும்.
உடற்கருத்துடைய வாழ்விலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டவனே தூய பக்தி தொண்டிற்கு தகுதி உடையவன் ஆவான் என்பது உறுதி. இது பகவத்கீதையிலும் பிரம்மத்தை உணர்ந்து உலகியற் கவலைகளிலிருந்து விடுபட்டு அனைத்து உயிர்களையும் சமமாக காணக்கூடியவனே பக்தி தொண்டு செய்வதற்கு தகுதி உடையவன் ஆவான் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. முன்னரே குறிப்பிட்டுள்ளது போல் மூவகை இன்பங்கள் உலக இன்பம், ஆன்மீக இன்பம், பக்தி இன்பம் என்று இருக்கின்றன. பக்தி தொண்டும் அதை செய்வதால் வரும் இன்பமும் ஒருவன் மண்ணாசையின் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கும் வரை சாத்தியமன்று. உலக இன்பத்திற்கான ஆசை அல்லது பரம்பொருளுடன் ஒன்று கலப்பது என்னும் ஆசையெல்லாம் உலகியற் கருத்துக்களாகவே கருதப்படுகின்றன. முழு முதற் கடவுளுடன் கொள்ளும் தொடர்பினால் பெரும் ஆன்மீக இன்பத்தையும் அன்பு பரிமாற்றங்களையும் அருவவாதிகளால் போற்ற முடியாத காரணத்தால் பகவானுடன் ஒன்று கலப்பது அவர்களது இறுதி லட்சியமாக இருக்கின்றது. அவர்களின் இக்கருத்து உலகியற் கருத்தின் ஒரு நீட்டித்த நிலையாகும். உலகில் ஒவ்வொருவரும் தங்கள் சக மனிதர்கள் அல்லது அண்டை அயலார்கள் மத்தியில் தலைவனாக வர வேண்டும் என்றே முயற்சிக்கின்றனர். உலகியற் கருத்துடைய வாழ்வில் தங்கள் இனத்திலோ சமுதாயத்திலோ அல்லது தேசத்திலோ ஒவ்வொருவரும் மற்றவரை விட பெரியவனாக வேண்டும் என்று போற்றி போடுகின்றனர். இவ்வாறு பெரியவனாகும் எண்ணம் எல்லையற்ற நிலையில் விரிவடைகிறது. அதனாலேயே ஒருவன் உண்மையில் பெரியவற்றுள் எல்லாம் பெரிதானவராக விளங்கும் பரமபுருஷ பகவானுடன் ஒன்று கலக்க வேண்டும் என்று விரும்புகிறான். சிறிதளவு வளர்ச்சி பெற்றதாயினும் கூட இதுவும் உலகியற் கருத்தேயாகும். எனினும் ஒருவனது உண்மை நிலை பற்றிய முழு அறிவே நிறைவான ஆன்மீக கருத்துடைய வாழ்வாகும். அதில் ஒருவன் பகவானுடைய உன்னத அன்பு தொண்டில் தன்னை இணைத்துக் கொள்வதை போதுமான அளவு அறிந்து கொள்கிறான். ஒருவன் தான் முடிவுடையவன் என்றும் பகவான் முடிவற்றவர் என்றும் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் என்னதான் ஆசைப்பட்ட போதிலும் பகவானுடன் ஒன்று கலப்பது என்பது உண்மையில் சாத்தியமற்றதாகும். இது அரிதினும் அரிதாகும். ஆகையால் ஆன்மீக உணர்விலோ பௌதீக உணர்விலோ மேலும் மேலும் முக்கியத்துவம் பெறுவதன் மூலம் எவனொருவன் தனது புலன்களை திருப்திப்படுத்தும் ஆசை உடையவனாக இருக்கின்றானோ அவனால் பக்தி தொண்டின் இனிய சுவையினை உண்மையில் அனுபவித்து மகிழ முடியாது. அதனால்தான் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி புத்தி பௌதீகம் மற்றும் முக்தி ஆன்மீகம் ஆசைகளை மந்திரவாதியின் சூனிய வித்தையின் பாதிப்புடைவை என்று ஒப்பிட்டு செய்கிறார். இந்த இரண்டிலும் ஒருவன் துன்பமே அனுபவிக்கிறான். புத்தி என்றால் உலகியல் இன்பம் துய்த்தல் என்பது பொருளாகும். முக்தி என்றால் உலக இடர்களிலிருந்து விடுபட்டு பகவானுடன் ஒன்று கலத்தல். ஆசைகள் பேய் பிசாசுகள் வாசம் செய்யும் இடத்தோடு ஒப்பிடப்படுகின்றன. ஏனென்றால் பௌதீக இன்பம் துய்த்தல் அல்லது பரம்பொருளோடு ஒன்று கலத்தல் என்பவற்றிற்கான ஆசைகள் இருந்து கொண்டே இருந்தால் பக்தி தொண்டின் உண்மையான உன்னத சுவையை ஒருவனால் சுவைத்து மகிழ முடியாது. ஒரு தூய பக்தன் முக்தியை பற்றி கவலைப்படுவதில்லை. பகவான் சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணரிடம் வேண்டுகிறார், போற்றுதற்குரிய நந்தனின் மைந்தரே, பல அடியவர்களின் வடிவிலோ அளவற்ற செல்வத்தின் வடிவிலோ அழகிய மனைவியின் வடிவிலோ வரும் எந்த ஒரு விடுதலையையும் வேண்டேன். ஒன்றன் பின் ஒன்றாக நான் இப்புவியில் பலமுறை பிறக்கலாம். ஆனாலும் நான் வேண்டுவதெல்லாம் உம்மீது நான் கொண்டிருக்கும் பக்தி எப்போதும் மாறாதிருக்க வேண்டும் என்பதுவே. ஒரு தூய பக்தனின் கவனம் மிக அதிகமாக பகவானின் லீலைகள், நாமம், குணங்கள், வடிவங்கள் போன்றவற்றை போற்றி புகழ்வதில் ஈர்க்கப்பட்டது என்றால் அப்பக்தன் முக்தியை பற்றி கவலைப்படுவதே இல்லை. ஸ்ரீல பில்வமங்கல தாக்கூர் கூறுகிறார், போற்றுதற்குரிய பகவானே, நான் உமது பக்தி தொண்டில் ஈடுபடும் போது நீர் எங்கும் இருக்கின்றீர் என்பதை என்னால் மிக எளிதாக உணர முடிகிறது. முக்தியை பொறுத்தமட்டில் அது குவித்த கரங்களுடன் எனது வீட்டு வாயிலில் எனக்கு ஏவல் செய்ய காத்து கொண்டிருக்கிறது என்று நான் கருதுகிறேன் என்று. ஆகையால் தூய பக்தர்களுக்கு முக்தியும் ஆன்மீக வீடு பேரும் மிக முக்கியமானவை அன்று. இது தொடர்பாக ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 25ஆம் அத்தியாயம் 36வது ஸ்லோகத்தில் கபிலதேவர் தமது அன்னை தேவகூதிக்கு பின்வருமாறு உபதேசம் செய்கிறார். அன்பிற்குரிய அன்னையே, எனது தூய பக்தர்கள் எனது பல்வேறு வடிவங்கள், எனது முக எழில், புத்துணர்ச்சி அளிக்கும் எனது உடல் அமைப்பு போன்றவற்றை காண்பதனால் ஆனந்தம் அடைகின்றனர். எனது சிரிப்பும் லீலைகளும் பார்வைகளும் அவர்களுக்கு எழில் மிக்கவையாக தோன்றுகின்றன. அதனால் அவர்களின் மனங்கள் எப்போதும் எனது நிலையில் ஆகின்றன. அவர்களின் வாழ்க்கை முற்றிலும் எனக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றது. இவ்வாறான மனிதர்கள் எந்த வகையான முக்தியோ அல்லது எந்த வகையான உலக இன்பமோ வேண்டுவதில்லை. இருந்தும் நான் அவர்களுக்கு எனது பரம மண்டலத்தில் எனது துணைவர்களுடன் வாழ ஓர் இடமளிக்கின்றேன். ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த சான்றானது தூய பக்தர்கள் முழுவதற் கடவுளுடன் தொடர்பு கொள்ளும் நிலைக்கு உயர்த்தப்படுகின்றனர் என்று அவர்களுக்கு உறுதி அளிக்கின்றது.
இது குறித்து ஸ்ரீல ரூப கோஸ்வாமி, ஒருவர் ஸ்ரீகிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் எழில் அல்லது அவரது தொண்டினால் ஈர்க்கப்பட்டு அந்த ஈர்ப்பின் மூலம் அவனது இதயம் எப்போதும் உன்னத ஆனந்தத்தில் நிரம்பியிருந்ததென்றால் அருவவாதிகள் மிகவும் முக்கியமானதாக கருதும் முக்தியின் மீது இயற்கையிலேயே அவர்களுக்கு நாட்டமின்றி போய்விடும் என்று குறிப்பிடுகிறார். அதே நூலில் 3ஆம் காண்டம் 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 15 இதே கருத்து வலியுறுத்தப்படுகின்றது. இதில் உத்தவர் பகவான் கிருஷ்ணரிடம் கூறுகிறார், போற்றுதற்குரிய பகவானே, உமது உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடுகின்றவர்களுக்கு அறம், பொருள், இன்பம், வீடு பேற்றிலிருந்து பெரும் பயன் எதுவும் இல்லை. இத்தனைக்கும் இவற்றிலிருந்து உண்டாகும் இன்பம் மிக எளிதில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடியதே ஆகும். இது போன்ற வசதி வாய்ப்புகள் இருந்தும் எம்பெருமானே, அவற்றின் பயன்களின் மீது நான் ஒருபோதும் ஆசை வைத்ததில்லை. எனது ஒரே வழிபாடு யாதெனில் உமது தாமரை திருவடிகளின் மீது நான் மாறா நம்பிக்கையுடன் உடையவனாக இருத்தல் வேண்டும் என்பதுவே என்று. ஒரு நிமிஷம், இது நீங்க எங்க 36வது பேஜ் தானே படிக்கிறேன்? இதே கருத்து அந்நூலின் 3ஆம் காண்டம் 25ஆம் அத்தியாயம் 34வது ஸ்லோகம். அதில் கபிலதேவர் தமது அன்னைக்கு உபதேசிக்கிறார் இல்லையா? அன்புக்குரிய அன்னையே, எனது தாமரை திருவடிகள் செய்யும் தொண்டினால் எப்போதும் தாங்கள் இது எனது திருப்திக்காக எதையும் செய்ய தயாராக இருக்க பக்தர்கள், அதிலும் குறிப்பாக எனது குணங்கள், லீலைகள் ஒன்று அறிந்து கொள்வதற்கு ஒன்றாக கூடும். அப்படிப்பட்ட பக்தர்கள் ஒன்று கலக்க விரும்புவதில்லை. மாதாஜி அவங்க வாசிக்கிட்டு மாதாஜி முடிச்சிட்டாங்கன்னா அடுத்தவங்களுக்கு ஸ்லாட் கொடுங்க பிரபுஜி. இன்னொரு தடவை இருக்கு, இன்னொரு இது இருக்கு, பேராகிராஃப் படிங்கோ. அவர்களுக்கு கண்டினியூ பண்ணுங்க கொஞ்சம். அங்க அவயங்களை பெற்று மாதாஜி இங்க தெரியல. பேஜ் நம்பர் 36 மாதாஜி. 36ல லாஸ்ட். ஆமா, லாஸ்ட். பிரபு இன்னும் கொஞ்சம் சின்னது பண்ணுங்க பிரபு, தெரியல, ஓரம்லாம் மறைஞ்சிருக்கு. பிரபு 3rd சாப்டர் தானே பண்றீங்க? கரெக்ட் தான் மாதாஜி. தேர்ட்ல லாஸ்ட் ரெண்டாவது பேராகிராஃப் 51 இருக்கு புது புத்தகத்துல. வேற யாருக்கும் அந்த மாதிரி இருக்கான்னு கேக்குறேன். இதே கருத்து அந்நூலில் 3ஆம் காண்டம் 25ஆம் அத்தியாயத்தில் 34வது ஸ்லோகத்தில் வலியுறுத்தப்படுகிறது. அதில் கபிலதேவர் தமது அன்னைக்கு உபதேசிக்கிறார், அன்பிற்குரிய அன்னையே, எனது தாமரை திருவடிகளுக்கு செய்யும் தொண்டில் எப்போதும் தாங்கள் இதயம் நிரப்பப்பட்டு எனது திருப்திக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கும் பக்தர்கள், அதிலும் குறிப்பாக எனது குணங்கள், லீலைகள், வடிவங்கள் போன்றவற்றை அறிந்து கொள்வதற்காக ஒன்றாக கூடும் அந்த நற்பேறு பெற்ற பக்தர்கள் கூட்டமாக என்னை போற்றி பாடி அதிலிருந்து உண்டாக்கும் உன்னத இன்பத்தை அனுபவிக்கின்றனர். அப்படிப்பட்ட பக்தர்கள் ஒருபோதும் என்னுடன் ஒன்று கலக்க விரும்புவதில்லை. எனது பரம மண்டலத்தை நான் வகிப்பதை போன்ற பதவியும், என்னிடம் உள்ளதை போன்ற செல்வமும், என்னை போன்ற அங்கம் அவயங்களையும் பெற்று என்னோடு தனிப்பட்ட தொடர்பு கொள்ளும் நிலையையும் அவர்களுக்கு அளித்தாலும் அவர்கள் அவற்றை மறுதளிக்கின்றனர். ஏனென்றால் அவர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபடுவதிலேயே பரம திருப்தி, முழு நிறைவு அடைகின்றனர். அப்படிப்பட்டவர்கள் என்னோடு ஒன்று கலத்தலை பற்றி கூற என்ன இருக்கிறது? ஸ்ரீமத் பாகவதம் 4ஆம் காண்டம் 9வது அத்தியாயம் 10ஆம் ஸ்லோகத்தில் துருவ மன்னர் கூறுகிறார், போற்றுதலுக்குரிய பகவானே, தூய பக்தர்களால் உமது தாமரை திருவடிகளை தியானிப்பதால் உண்டாகும் உன்னத இன்பத்தை ஆத்ம உணர்வின் மூலம் அருவவாதிகள் பெறும் உன்னத இன்பத்தை நெருங்கக்கூட முடியாது. ஆகையால் சொர்க்கத்திற்கு செல்ல விரும்பும் நன்மையாளர்கள் எவ்வாறு உம்மை அறிந்து கொள்ள முடியும்? பக்தர்கள் அனுபவிக்கும் இன்பத்தை போன்றதே தாங்கள் அனுபவிக்கும் இன்பமும் என்று எவ்வாறு அவர்களால் கூற முடியும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. சூப்பர். ஹரே கிருஷ்ண பிரபு. யாராவது சம்மப் பண்றீங்களா, என்ன புரிதல் இருக்குன்னு? என்ன நம்ம இது வரைக்கும் பார்த்தோன்னு? ஓகே, ஹரே கிருஷ்ண. சோ அந்த 3வது அத்தியாயம் யாராவது ட்ரை பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, 3வது அத்தியாயம் பக்தி தொண்டினை ஏற்றுக்கொள்வதற்கு. ஹரே கிருஷ்ணா பண்றீங்களா? பண்ணுங்க மாதாஜி. இன்னதான் சுருக்கமா சொல்லிடுறது எல்லாத்துக்கும் சேர்த்து. சரியா? பரவாயில்லையா மாதாஜி? ஆமா ஆமா.
இதுல 3 விதமான பக்தி தொண்டு 3 பிரிவுகளான பக்தர்கள் இருக்கிறாங்க. அதுல வந்து முதல் பிரிவு வந்து எல்லா சாஸ்திரங்களையும் நன்னா தெரிஞ்சுட்டு அட் த சேம் டைம் வந்து அவருக்கு பகவான் மேலேயும் நிறைய பக்தி உண்டு. அந்த பக்தியை வந்து இது பண்றதுக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கறதுக்கும் தெரியும் அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கு முதல் தரமான பக்தர்கள். எல்லாமே கிருஷ்ணருக்காக பண்ணுவாங்க. அவங்க முதல் தரமான பக்தர்கள். 2வது வந்து அவங்களுக்கு சாஸ்திர ஞானம் ஜாஸ்தி இருக்காது. ஆனாலும் பகவான் மேல நிறைந்த நம்பிக்கையும் பற்றும் இருக்கும். பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணுவாங்க. அது 2வது ரகம். 3வது ரகம் வந்து புதுசா வந்தவங்க. அவங்களுக்கு வந்து பகவான் மேல அவ்வளோ ஜாஸ்தி இதெல்லாம் இருக்காது. கொஞ்சம் சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க, பக்தி பண்ணுவாங்க. அவங்க வந்து 3வது ரகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி 3 ரகமான இவங்க இருக்கும்போது மெயினா இதுதான் இதுல. அதுக்கப்புறம் கொஞ்சம் மேல ஓட்டுங்க பிரபுஜி. என்கிட்ட புக் இல்ல. இந்த புக் அதுக்கப்புறம் நான் சொல்லட்டுமா கொஞ்சம்? இந்த புக் சரி நீங்க சொல்லுங்க. சொல்லுங்க மாதாஜி. அடுத்தது நீங்க ஒரு கரெக்டா சொல்லிருக்கீங்க. நெக்ஸ்ட் என்னன்னாக்க இதுல பகவானுக்கு பக்தி தொண்டு சேர்ந்த போது கஜேந்திரன் அவ வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கான் பாருங்க இந்த பேராகிராஃப்ல. இந்த மாதிரி அவங்க எல்லாரும் கிருஷ்ணா பகவானேன்னதானே அந்த கஜேந்திரனுக்கு அப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு அவர் காப்பாத்த வர்றார். அவர் அந்த முதலையும் சாபம்தான், கஜேந்திரனும் சாபக்காரதான். 2 பேரையும் அவன் சாபத்திலேருந்து விடுவித்து அவருக்கு நல்ல சொர்க்கம் கொடுத்துடுறா. அதே மாதிரி சனகர், சனாதனர், சனந்தர், சனத்குமாரர் எல்லா ஞானிகளுக்கும் அவர் அவளால் பெரிய கிரேட்டு துறவிகள். அவள்கிட்ட ஒரு குறையே இருக்காது. அவள்கிட்டலாம் அவ பை நீலமத்தஜி, ஹரிகிருஷ்ணா, ஒரே ஒரு நிமிஷம். நீலமத்தஜி ஒரே ஒரு நிமிஷம். எப்படி அழகா ராதா மாதாஜி வந்து 3 நிலை பக்தர்களை பத்தி சொன்னாங்க இல்லையா? நீங்க சொன்னது ரொம்ப சூப்பர். அடுத்த எக்ஸாம்பிளோட சொல்றீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஒரு பேராகிராஃப நீங்க விட்டுட்டீங்களே. யாரெல்லாம் பகவான் இடத்துல சரணடைவாங்க? 3 நிலை பக்தர்களை நம்ம பார்த்துட்டோம். அவங்க எல்லாம் பகவான் கிட்ட வராங்க. அது தவிர்த்து அடுத்த பேராகிராஃப்ல பிரபுபாத் என்ன கொடுத்திருக்காருன்னா 4 விதமான மக்கள் வந்து பகவான் கிட்ட சரணடைறாங்க. அந்த 4 விதமான பக்தர்களுக்கு எக்ஸாம்பிள் தான் இப்ப நீங்க சொல்றது இல்லையா? யார் அந்த 4 விதமான பக்தர்கள்? துயரப்படுறவங்க, கஷ்டத்துல இருக்கவங்க, செல்வம் வேண்டும் நினைக்கிறவங்க, 3 வந்து நிறைய பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, அடுத்து ஞானிகள். இந்த 4 விதமான பக்தர்களை பத்தி பகவான் சொல்றாரு. என்கிட்ட 7th சாப்டர்ல சொல்றாரு இல்லையா, என்கிட்ட இந்த 4 பேர் வந்து சரணடைறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் நம்ம ஒண்ணு ஒண்ணா பாக்குறோம். நீங்களே சொல்லுங்க பாக்கலாம், யார் வந்து இந்த துயரப்பட்டு பகவான் இடத்துல சரணடைந்தவங்க எக்ஸாம்பிள்? இப்பதான் நீங்க சொன்னீங்க. இவர் வந்து துருவ மன்னர் ஆவார். துருவ மன்னர் என்ன கஷ்டப்பட்டாரு? கஜேந்திரனுக்கு கஷ்டப்பட்டு கிருஷ்ணா ஆதி மூலமே கூப்பிட்டார் இல்லையா? அடுத்த நிமிஷம் பகவான் வந்தார். அடுத்து நீங்க துருவர் யாருக்கு நம்ம எக்ஸாம்பிளா சொல்லலாம்? துருவ மன்னர் 4 விதமான மக்கள் இல்லையா? துயரப்படுறவங்க, செல்வம் வேண்டுவோர், ஞானிகள். அப்பா வந்து பண்ணிட்டாரு தானே அவர் போறாரு. அப்போ பொருள் வேண்டுவோர் இல்லையா? அதுல வந்து நம்மளுடைய துருவ மகாராஜர் வந்துடுறார். அடுத்து 3வது நிலை ஞானிகள். ஞானிகள்ல யாரு எக்ஸாம்பிள்? முனிவர். அவ எல்லாரும் ஆமா 4 குமாரர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாம் ஞானிகள். ஆல்ரெடி ஞானிகள் இங்க ஏன் சொல்லப்பட்டிருக்கு? பிரபுபாத் ரொம்ப கிளியரா கொடுத்திருக்காரு. நான் இந்த உடல் அல்ல, ஜீவாத்மா வேறு, இந்த உடல் வேறு அப்படின்ற ஞானம் இருக்கிறதுனால அவங்கள இங்க ஞானிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது ஆக்சுவலா இவங்க 4வது நிலை. 3வது நிலை வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நிறைய விரும்புறவங்க. அவங்களுக்கு எக்ஸாம்பிள் இங்க யாரு கொடுத்திருக்காரு பிரபுபாத்? ஹரிகிருஷ்ணா கேக்குதா நான் பேசுது? நைமிஷாரண்யத்துல யாரெல்லாம் கூடியிருக்காங்க, என்ன பண்றாங்க அங்க? சௌனக முனிவர் தலைமை வந்து மற்ற முனிவர்களுக்கு வந்துட்டு கிருஷ்ணரை பத்தி சொல்றாங்க. ஓகே, சௌனக ரிஷியோட தலைமையில அங்க எல்லா முனி ரிஷிகளும் கூடியிருக்காங்க. அங்க வந்து சூத கோஸ்வாமி கிட்ட இருந்து கேட்டுக்கிறாங்க கதை இல்லையா? பரீட்சித் மகாராஜருக்கு சுகதேவ கோஸ்வாமி வந்து ஞானத்தை கொடுக்கிறார். அந்த இடத்துல சூத கோஸ்வாமி இருக்காங்க. இப்ப இவங்க எல்லாம் வந்து சூத கோஸ்வாமி கிட்ட பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. சோ பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறாங்க இல்லையா? அவங்க வந்து 3வது கேட்டகரி, கடைசியா வந்து ஞானிகள்னு பாக்குறோம்.
இந்த 4 நிலையில இருக்காங்க இல்லையா, இவங்கள யாரு உயர்ந்தவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞானிகள் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்க ஆல்ரெடி நான் இந்த உடல் அல்ல அப்படின்ற ஞானத்தை கொண்டதுனால அவங்க பற்றற்று நம்ம பகவானை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆஹ் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஞ்சம் இந்த தாழ்நிலையில இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா துயரத்துல இருக்கவங்க, அதுக்கப்புறம் பொருள் வேண்டுவோர். ஏன் அந்த கொஞ்சம் தாழ்ந்த நிலையில இருக்கு அப்படின்னா, அவங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து உலகாயுத விஷயங்கள், அதாவது ஜடப்பற்றுனால அவங்க வந்து பகவான், அதாவது வேணும் அப்படின்றத நினைச்சு தனக்கு தனக்கு வேணும்ன்றதுக்காக பகவான் அடையறாங்க இல்லையா. அதனால அவங்க வந்து கொஞ்சம் 4 பேர்ல கொஞ்சம் தாழ்ந்த நிலை. பகவானே சொல்லியிருக்கார், இந்த 4 பேர்ல ஞானி எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத அவர் சொல்லியிருக்கார். ஏன்னா ஏற்கனவே அவர் அந்த ஞானத்துல இருக்கார், சாங்கிய தத்துவத்துல. இந்த உடல் வேற நான் வேற அப்படி அந்த பிரம்மன் நிலையில அவங்க இருக்காங்க. இப்படி அந்த 4 பேரர்கள் இருந்தாலுமே அவங்க எப்படி வந்து பகவான் இடத்துல சரணடைஞ்சாங்க அப்படின்னாக்கா, பகவானுடைய திருப்பாதத்துல இருக்கக்கூடிய துளசியை முகர்ந்ததுனால அவங்க பக்தர்களாக மாறிட்டாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸ்ரீமத் பாகவதத்துல அந்த கதைகள்லாம் இருக்கு, நம்ம அதை படிப்போம். சோ இங்க ஒவ்வொருத்தரும் எக்ஸாம்பிள். ஆனா இங்க ரொம்ப ரொம்ப தெளிவா வந்து பிரபுபாதர் கொடுத்திருக்காரு. என்னன்னு கொடுத்திருக்காரு, பக்தி பகவானுடைய கருணையின் மூலமாகவும் குருவோட கருணையின் மூலமாகவும் தான் நமக்கு பக்தி கிடைக்கும். அந்த பக்தி இல்லாம யாருமே பகவானிடத்துல வரவே முடியாது. இவங்க 4 பேருமே வந்து பக்தி, அதாவது உயர்ந்த நிலையில இருக்கவங்க, அதுல ஒரு கிளாசிபிகேஷன் கொடுத்திருக்காரு. அததான் வந்து நம்ம இங்க பார்க்கணும் இல்லையா. சோ இவங்க வந்து தூய பக்தர்களுடைய தொடர்புடன் பெற்று இன்னும் 2ஆம் நிலையில இருந்து 3ஆம் நிலைக்கு அந்த மாதிரி மாறக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஓகே, ஒரே ஒரு விஷயம் மாதாஜி சொன்னது எதோ விட்டுட்டாங்கன்னு நினைச்சனே, எது அதுதான் குரு மற்றும் கிருஷ்ணரோட கருணையினாலதான் நமக்கு பக்தி தொண்டனை பெற முடியும். அடுத்தவங்க அந்த 3 பேரு சொல்லிட்டாங்க, இந்த 4 பேரு சரணடைறவங்க. அதுக்கு ஒவ்வொருத்தருக்கு எக்ஸாம்பிள். அவங்க அவங்க எப்படி அவங்க பக்தர்களாக மாறுறாங்க, பக்தி தொண்டுக்கு வராம எதுவுமே வந்து முழுமை பெறாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ வேற என்ன இங்க நம்ம ஏதாவது மிஸ் பண்றோமா? எல்லா உயிர்களையும் சமமாக காணக்கூடியவனே பக்தி தொண்டு செய்வதற்கு தகுதியுடையவன். எல்லாமே சமம். ஒரு ஒரு பூச்சி ஆகட்டும், அது கஷ்டப்படுறதே, ஐயோ அது கஷ்டப்படுறதேன்னா கூட நமக்கு அது ஒரு பெரிய மனுஷன் கஷ்டப்படா, 2 பேருக்கும் அவஸ்தை ஒண்ணுதான். ஆனா அந்த கஷ்டங்கிறது ஒரு இது நம்ம தெரிஞ்சுக்கிறானே, அதை வந்து நம்ம சமமா பாக்குறது, ஈக்குவலா பாக்குறது. இப்போ கஷ்டம்னா பெருசா அழறதோ இது பண்றதோ அதெல்லாம் இதெல்லாம் வரும் போகும், இதெல்லாம் நம்மளோட இது பிரகாரம் வருது அப்படிங்கிற ஒரு எல்லாத்தையுமே சமமா பாக்குறவன் வந்து பக்தி தொண்டு செய்வதற்கு தகுதியுடையவன் ஆவான், உறுதி செய்யப்பட்டுகிறது. அதே மாதிரி சொல்லப்பட்டிருக்கு, இவங்க எல்லாருமே புனிதர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றார்கள். ஏன் புனிதர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுறாங்க? ஒருத்தவங்க புனிதமா ஆகாம பக்தி தொண்டுக்கு வரவே முடியாது. அப்ப அவங்க புனிதர்களாக ஆகினதுனாலதான் அவங்க துயரத்திலையும் பகவானை வந்து ஞாபகம் வச்சு பகவானை அழைக்கிறாங்க. புனிதர்களாக மாறினதுனாலதான் உலகாயுத விஷயத்துல பற்றிருந்தாலும் பகவானுடைய கருணை, அவங்க புனிதமா மாறினதுனாலதான் பக்தி இதுக்கே வர முடியுது, செல்வத்தை வேண்டுபவர்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா. சோ இது வந்து ஒரு இது. அடுத்ததுல வந்து என்ன நம்ம பார்க்கணும், கொஞ்சம் விளக்கணும் மாதாஜி. 31st பேஜ்ல புண்ணிய செயல் செய்யாத ஒருவன் துன்பத்தின் வாடினால் என்றால் அது கொஞ்சம் இதுவா இருக்கு. லோகாயவாதியாகவோ கம்யூனிஸ்டவாதிகள், புண்ணிய செயல்கள் செய்யாத ஒருவன் துன்பத்தில் வாடினால் என்றால் அவன் லோகாயதவாதியாக கம்யூனிசவாதியாக இன்னொரு பிறவாக மாறுகிறான். ஆமா, நான் இப்ப வந்து புண்ணியங்கள் இல்ல, எனக்கு பகவானுடைய அதீதமான கருணை இல்ல, காரணமற்ற கருணை இல்ல, இல்ல நான் ரொம்ப நல்ல செயல்கள் எதுவும் செய்யல, அப்ப என்ன ஆகும் அப்படின்னாக்கா, எனக்குதான் புண்ணியமே இல்லையே, அப்ப அங்க பக்தியே வராது. அப்ப நான் என்ன பண்ணுவேன், பௌதீகமான விஷயத்துல போயிடுவேன். நமக்கு இந்த எத்தனை விதமான விஷயங்கள் நம்ம இருக்கிற இடத்துலயே சுத்தி பார்த்தோன்னா எத்தனை தவறான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா. அப்ப அவங்க வந்து புண்ணியம் இல்லாத பட்சத்தில் பகவானுடைய நாமத்தை உச்சாரணம் பண்ண முடியாது, அவங்க பக்திக்கு வர முடியாது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, துன்பத்தினால வாடினான் என்றால் அவன் லோகாயுத விஷயங்களுக்கு போயிடுறாங்க, ஜட உலக விஷயங்கள்ல போயிடுறாங்க, கடவுளே இல்லை அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க, மீண்டும் மீண்டும் வேற வேற பிறவிகளாக வராங்க.
அப்ப அவங்க என்ன பண்றாங்க? கம்யூனிசம் பேசுறது, அரசியல் பேசுறது அந்த மாதிரி போயிடுறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட புண்ணியங்கள் இல்ல, பக்திக்கு வரல, ஜடலோக விஷயங்கள்ல அவங்க போயிடுறாங்க. அவன் இறைவன் மீதும் உறுதியான நம்பிக்கை இல்லாதவனாக இருக்கிறதுனால, இந்த மாயாவாதி பிலாசபி எடுத்துக்கலாம், ஏத்திஸ்ட் பிலாசபி எடுத்துக்கலாம். கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க, இல்ல வந்து நான் தான் கடவுள்னு சொல்றவங்க, அவங்களாம் அந்த எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கலாம். அவங்க என்ன பண்றாங்க? அவர் மீது முற்றிலும் அவநம்பிக்கை கொள்வதன் மூலம் தனது துன்ப நிலையை சரி செய்து கொள்ளலாம் என்று கருதுகின்றான். சோ அவன் வந்து பகவானே இல்லைன்னு சொல்றதுனால, என்னாலே பண்ண முடியும் என்னோட இத. எத்தனை பேரை நம்ம பாக்குறோம் இல்லையா? இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல. நானே பார்த்துக்குவேன். கடவுளே இல்ல, நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? சோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க கிட்ட பூர்வ ஜென்ம புண்ணிய பலன் இல்ல இந்த ஜென்மத்திலேயே அவங்க கிட்ட செய்த புண்ணியங்கள் எதுவும் இல்ல. அதனால பக்திக்கு வரல. அப்போ ஜடலோக விஷயங்கள்ல அவங்க நம்பிக்கை கொள்றாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா பிரபு? ஓகே மாதாஜி. அப்ப அவங்களா நினைச்சுக்கிறாங்க நானா என்னோட துன்ப நிலையை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. வேற ஏதாவது கருத்துக்கள் யாராவது சொல்லுங்க. மாதாஜி 3 வகை இன்பங்கள் பார்த்தோம். உலக இன்பம், ஆன்மீக இன்பம், பக்தி இன்பம். 3 வகையான இன்பங்கள் கரெக்ட். சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க. அந்த 3 வகையான இன்பங்கள் சொல்லுங்க. மாதாஜி உலக இன்பம், ஆன்மீக இன்பம், பக்தி இன்பம்னு 3 வகையான இன்பங்கள் இருக்குது. பக்தி தொண்டு செய்யும் போது, பக்தி தொண்டுனால வரும்போது அந்த இன்பம் வந்து அந்த மண்ணாசையில பற்று இருக்கிற வரைக்கும் அதை பண்ண முடியாது. உலக இன்பத்துல ஆசையில இருக்கிறவங்க வந்து பகவானோட ஒன்று கலக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இருப்பாங்க. பிரபு நீங்க சொல்ற இந்த 3 இன்பம் எங்க இருக்குன்னு சொல்லுங்க. எங்க நம்ம முன்னாடி பார்த்தோமா பின்னாடி? 33 பேஜ் நம்பர் 33. இல்ல ஆக்சுவலா நீங்க வச்சிருக்கிறது வேற புக், நான் வச்சிருக்கிறது வேற புக். இது புது புக்னு நினைக்கிறேன். 50 ஸ்டார்ட் பண்றதே 48ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. முன்னாடி இருக்கா பின்னாடி இருக்கா? பின்னாடி இருக்கு. 33 பேஜ் நம்பர். இப்ப நம்ம பாத்துட்டே வந்தோம் இல்லையா? அப்ப பிரபு காட்டுனாங்க இல்லையா? அதுக்கு அப்புறம் வருதா? நீங்க பிடிஎஃப் வச்சு வச்சிருக்கீங்களா? என்ன இருக்கு படிச்சோமே. ஆமா, அதுக்கு அப்புறம் வருது. இதுக்கு அப்புறம் வருது இல்லையா? இருங்க கொஞ்சம் கொஞ்சமா இது இப்படியே போவோம். இது முடிச்சிட்டு அப்புறம் அந்த இதுக்கு வரும். எனக்கு ஒரு டவுட் மாதாஜி. புண்ணிய செயல்களே இல்லாதவனுக்கு எப்படி மனித பிறவி கிடைக்கும் மாதாஜி? இப்ப நம்ம ஹிரண்யகசிபு இவங்க எல்லாம் பார்த்தோமே, அவங்க என்ன புண்ணிய செயல்கள் பண்ணிருக்காங்க? இல்ல என்ன ஹிரண்யகசிபு ஆனப்புறம் அவன் வந்து பாவ செயல் பண்ணினான். ஹிரண்யகசிபு ஆகத்துக்கு முன்னாடி ஒன்னும் பாவ செயல் பண்ணல. ஜெய விஜயாவா இருந்து அதுதானே பெரிய இதா இருந்துச்சு. அவங்க வந்து துவாரபாலகர்களா இருந்தாங்க. உள்ள முதல்ல சண்டாளனா இருந்தா கூட கடவுளை வந்து பத்தி ரொம்ப இது பண்ணி அவர்கிட்டயே ஐக்கியம் ஆறவங்களுக்கு வந்து கடவுள் மன்னிக்கிறார் அப்படின்னு தானே சொல்றாங்க. நிறைய சாண்டிங் மந்திரா சொல்றது, அவரை பத்தியே நினைக்கிறது. சொல்லணும்ல, நீங்க சொல்றது கரெக்ட். நான் சண்டாளனாக இருந்தாலும் பகவானோட நாமத்தை சொன்னா அந்த புண்ணியம் வந்துரும் இல்லையா? மன்னிக்கிறாரு. ரொம்ப இதுவா இருந்தா கூட அஜாமிலன் கதை, அவன் எவ்வளவு பாவக்காரனா இருந்தாலும் கடைசியில நாராயணான்னு கூப்பிட்டதுனால அவனுக்கு புண்ணியம் கிடைச்சிட்டு விஷ்ணு தூதர்கள் கூட்டிட்டு போயிட்டாங்க. விவசாயிக்கிறாரு. சரி, கமிங் பேக் டு மாதாஜியோட கொஸ்டின். சூப்பரா இருக்கு. இப்படிதான் டிஸ்கஷன் வரணும். மாதாஜி நீங்க என்ன கேட்டீங்க இல்லையா? அவங்க நீங்க அந்த கதையில நம்ம படிக்கும்போது தெரியும் இல்லையா? அப்ப ஸ்ரீ லக்ஷ்மி தேவியும் சொல்லுவாங்க, இவங்க என்னையே கூட சில சமயம் என்ன பண்றாங்க, உள்ள விடல. அவங்க துவாரபாலகர்கள் ஓகே, பகவானுக்கு கைங்கரியம் பண்றாங்க, அவரை வந்து ரொம்ப சேஃபா எல்லாரையும் டக்குன்னு அப்படி விடுறது இல்ல, அதெல்லாம் ஓகே, அவங்களோட கடமை தான் பண்றாங்க. ஆனா அதுலயும் கூட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அங்க ஒரு அகங்காரம் வரத அங்க அந்த இதுல நீங்க அந்த அத்தியாயம் படிக்கும்போது நமக்கு தெரியும். அதனால லக்ஷ்மி தேவியே சொல்லுவாங்க, என்னையே கூட இவங்க வந்து சில சமயம் விடுறது இல்ல அப்படின்னு. அப்போ பகவான் தன்னுடைய பக்தனுக்கு கொஞ்சம் கூட அகங்காரம் வரக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. அதனாலதான் என்ன பண்றாரு, இவங்க கொடுத்த அந்த சாபத்துக்கு வந்து அவர் வந்து 2 விஷயம். ஒண்ணு, நிறைய புண்ணியங்கள்லாம் செஞ்சு நல்ல விஷயமா செஞ்சு 1000 பிறப்புகளுக்கு அப்புறம் என்கிட்ட வருவீங்க, இல்ல பாவகரமான செயல் செஞ்சு 3 பிறப்புல வந்து என்கிட்ட வருவீங்க. அப்போ அவங்க 3 பாவகரமான செயல்களை செய்யறேன் அப்படின்னு 3 பிறவியை ஏத்துக்கிறாங்க. அவங்க சீக்கிரமா பகவான் கிட்ட போகணும்ன்ற ஆசையினாலதான் அவங்க ஏத்துக்கிறாங்க இல்லையா மாதாஜி? ஆனா நார்மலா இருக்கிற ஜீவாத்மாக்களுக்கு இந்த நல்லது பண்ணினாதானே அவங்க வந்து இந்த பசுமாடுல இருந்து அவங்க மனுஷ பிறவிக்கே கிடைக்கும் அவங்களுக்கு
இல்லையா? கரெக்ட். நம்ம ஒரே ஒரு பிறவி இல்லைல்ல, நமக்கு 84 லட்சம் ஜீவாத்மாவா நம்ம பிறக்கிறோம். அதுல 4 லட்சம் மட்டுமே மனுஷங்களா பிறக்கிறோம் இல்லையா? மனுஷ பிறவியே 4 லட்சமா நம்ம பிறக்கிறோம். அப்போ ஒரு இதுலயும் என்னென்ன இதுல நம்ம வந்திருக்கோம் நமக்கு தெரியாது. அப்ப இப்ப இந்த உடல் எடுத்ததே வந்து இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து விடுதலை செய்யணும். பக்தி மார்க்கம் மட்டும்தான் நம்மளுடைய சுபாவம், அதை தான் பண்ணணும். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அதை பண்றோம். சப்போஸ் தெரியாத பட்சத்துல அவங்கள இப்ப நம்மள சுத்தி பாருங்க, நம்ம பக்தியில இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் தப்பிச்சோம். இல்லைன்னா என்னது யார கீழே இழுத்து போட்டு நம்ம மேல வர்றது, அந்த மாதிரி தானே விஷயங்கள் போயிட்டு இருக்கு. நம்மளே வந்து ஆஹ் இந்த பௌதிகமான விஷயத்துல ஈடுபடலைனாலும் நம்மள என்ன பண்றாங்க, எங்கேயாச்சும் கொஞ்சமாச்சும் தர்மத்தை யோசிக்கிறாங்களா யாராவது? இப்ப இதை விட்டுருங்க. நம்மளுடைய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருந்தப்பவே அத்தனை அவையோர்கள் முன்னாடி திரௌபதியோட அந்த அந்த மாதவிடாய் காலத்துல கூட ஒற்றை ஆடையில இருக்கும்போது கூட அத்தனை பேர் முன்னாடியும் அவங்க என்ன பண்றாங்க, அவங்கள வந்து அவமானப்படுத்துறாங்க இல்லையா? அப்போ எல்லாருமே வந்து பீஷ்ம பிதாமகர், அவர் வந்து கங்கையவே கீழே கொண்டு வந்தார். எவ்வளவு பெரிய அது மட்டும் இல்லாம மகாஜன்ல ஒருத்தர். அப்படி உயர்ந்த நிலையில இருந்தவங்க கூட இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க என்ன காரணம் சொல்லுங்க? என்ன காரணம்? அது பகவானோட லீலைன்னு தான் சொல்ல முடியும். அவ்வளவுதான், பகவானுடைய லீலை, அவ்வளவுதான். சோ எல்லாத்துக்கும் அது போல துவாரபாலகர்கள் இது பண்ணதுக்கு எதுக்கு? அவங்க எல்லாமே நம்ம பாக்குறோம். பக்தி தொண்டு பகவான் டிஃபரன்ஸ் இல்ல. அதே மாதிரி பக்தர்கள் பகவான் டிஃபரன்ஸ் இல்ல. அப்போ ஏன் கூட எனக்கே சண்டை போடணும் அப்படின்னாக்கா எனக்கு இணையா யாரும் இல்ல. அப்ப நான் என்ன பண்ணணும்? என்னோட பக்தர்களவே வந்து எனக்காக என்ன சொல்றது, சண்டை போடுறதுக்கு எதிரா அவங்களே கொண்டு வந்து, இதெல்லாம் அவருடைய லீலை. அது என்ன, அது நம்மளுடைய சிந்தனைக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், அச்சிந்தியா அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதனால நான் ஒண்ணு ஷேர் பண்றேன் மாதாஜி. சொல்லுங்க. கடைசியில மாதாஜியோட क्वेश्चनக்கு ஆன்சர் வந்ததா எனக்கு தெரியல. இல்ல இப்போ சத்யபாமா வந்து தான் துலாபாரம் கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு கர்வப்பட்டப்ப வந்துட்டு ருக்மிணி தேவியை கொண்டு வந்து ஒரு துளசி பத்திரத்தால கொண்டு வந்து இது பண்றாங்க. ஆனா ருக்மிணி தேவிக்கு இது வர்றப்ப என்ன பண்ணாங்க, கோபிகைகள் எல்லாம் கூட்டு அந்த கால் துளி தடவரதை வச்சு இது பண்றாங்க. அதனால கர்வங்கிறது கொஞ்சம் வந்தாலும் வந்து பகவான் அவளை எப்படி அட்டாக் பண்றாங்கிறது வந்து அதுல ரொம்ப கிளியரா தெரியும் அந்த இந்த 3 சீக்வன்ஸ்லயும். கர்வம் வந்தாலேதான், அதனாலதான் வந்து சனத்குமாரர்கள் அவங்க மறுக்கிறாங்க. மறுத்த உடனே அவங்க வந்து இவங்க அப்ப கூட வந்துட்டு உன் பேரை சொல்லிட்டே இருப்பான், உனக்கு எதிரியா இருப்பான், ஆனா உன் பேரை சொல்லிட்டே இருப்பான்னு சொல்லிட்டு அவன் கிருஷ்ண நாராயணன் வந்து நமக்கு எதிரி, அவன் அழிக்கணும் நாராயணன் சொன்னதால அந்த புண்ணியத்தாலதான் அவர்கள் கையால கொல்லப்பட்டு அவர்கள் வந்து திருப்ப வந்து மோட்சம் அடையிற அவங்க இடத்துக்கு போய் சேர்றாங்க அப்படின்னு நான் புரிஞ்சுட்டு இருக்கேன். அப்படி நீங்க சொன்னது அப்படியே இருக்கு. செவன்த் கேண்டோ ஃபர்ஸ்ட் அத்தியாயம் 30 to 33 ஸ்லோகங்கள் அதுல வந்து அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா பக்தி வேதாந்தல எங்களோட மனப்பாட ஸ்லோகம் அது, அதனால நான் சொல்றேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா 5 விதமான முறைகள்ல வந்து பகவான் கிட்ட வந்து நம்ம வந்து அந்த உறவு இது பண்ண சொல்லிருக்கு. அது சேம் இதுதான். அதுல வந்து கோபியர்கள் வந்து காமத்தினாலும், பயத்தினால கம்சனும், துவேஷத்தினால அந்த வெறுப்புனால வந்து சிசுபாலனும் மற்ற இதர அரசர்களும், அடுத்து வந்து ஸ்நேகத்தினால உறவினால வந்து விஷ்ணு குலத்தவர்களும், அதாவது யாதவ குலத்தவர்களும், அன்பால பாண்டவர்களும், பக்தியால எங்களை போல நிறைய பேர். யாரு சொல்றது? நாரத ரிஷி வந்து யுதிஷ்ட மகாராஜருக்கு வந்து சொல்றார். இப்படி நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள்ல பகவானோட பக்தி தொண்டு பண்ணிக்கலாம். இது ஒரு ஸ்லோகத்துல இருக்கு. அப்படியே அது எல்லாத்துக்கும் இது வந்து செகண்ட் எக்ஸாம்பிள். ஃபர்ஸ்ட் இதுல வந்து 5 விஷயங்கள் மூலமாக பகவானிடத்தை எப்போ மனசை வந்து ஒருநிலைப்படுத்த முடியும் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். 2வது ஸ்லோகத்துக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாரு. 3வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருனாக்கா, இதுல இருந்து என்ன தெரியுது? நட்பாவோ அல்லது பகைமையாகவோ எல்லாரும் என்ன பண்ணணும்? பகவானோட ஸ்மரணத்திலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி 3வது ஸ்லோகம் இருக்கு. சோ நீங்க சொன்ன மாதிரி அவங்க வந்து பகவானே அவங்க வந்து நினைச்சிட்டேதான் இருந்தாங்க. அவங்களுமே கம்சனுமே வந்து பகவானை நினைச்சிட்டே இருந்ததுனாலதான் அவருக்கு வந்து பாரபட்சமற்றவர் இல்லையா? அதனால அவர் நினைச்சிட்டே இருந்ததுனால எப்படி நினைக்கிறாரு? மரணமாக அவர் நினைக்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே அவர் ரெசிப்ரோகேட் பண்றார். நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் தத்தாஸ்து. சோ அவர் என்ன பண்றாரு? அதே மரணத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். மாதாஜி, இப்ப உங்களோட இதுக்கு நம்ம வருவோம். அது முடிஞ்சு அது இப்ப ஓகேவா உங்களோட இது? சொல்லுங்க, நீங்க தான் கன்க்ளூட் பண்ணோம். புரியல மாதாஜி. ஆனா வந்து எனக்கு மனசுல அப்படி தோணிட்டு, இப்போ வந்து
இது புண்ணியம் பண்ணலைன்னா அவங்களுக்கு மனித பிறவியே கிடைக்காது. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி கம்யூனிஸ்டாவோ அதுவாவோ இதுவாவோ ஆக முடியும் அப்படிங்கிறதுதான் இப்ப எத்தனை என்னோட பேரை கேள்வி. பாக்குறோம், நாத்திகவாதிகள் மனுஷங்களாதான் இருக்காங்க, நாத்திகவாதிகளாக இருக்காங்க. ஆனா அது அந்த பூர்வ ஜென்ம பலன் அப்படின்றத நம்ம பாக்குறோம்ல மாதாஜி. அது போல இவரு இந்த இந்த அஜாமிலனோட ஸ்டோரியவே நம்ம எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்க புண்ணியம் பண்றாங்க, கடைசியில திருப்பி நடுவுல வீழ்ச்சி, மீண்டும் பக்தர்களுடைய சங்கம், திருப்பி அதுல இருந்து அவங்க ரிவைவ் ஆகுறாங்க இல்லையா? சோ இது வந்து அவங்க நான் மனுஷ ஏதோ உடல் ஒரு பூர்வ ஜென்ம எடுத்துட்டேன்றதுக்காக புண்ணியம் இருந்தாதான் ஆமா அவங்க வந்து மனுஷ உடல் எடுக்க முடியும். அதுதான் உம் எனக்கு அந்த கன்க்ளூஷன் தான் வேணுமா இருந்தது. மாட்டாது வேற ஒண்ணும் இல்ல. ஏதோ ஒரு எனியும் அவங்க புண்ணியம் பண்ணிருக்காங்க. ஆனா பண்ணிருக்காங்க. ஹம், ஆனாலும் அதுல வந்து அந்த ஆனா இந்த புண்ணியம் வந்து பிறவியில பண்ணல உடம்பு கிடைச்சும் அதுக்கு உண்டான செயலை செய்யல அவங்க. அதனால அவங்க பண்ணல துன்பத்துல செய்யல அவங்க. அதனால என்ன பண்றாங்க, இந்த ஓகே பௌதிகமான மாட்டாது விஷயம் பக்தி இல்லைன்னா இது நம்ம பாக்குறோம்ல, விஷயங்கள்ல ரெண்டு ரெண்டு மாயா, யோக மாயா மகாமாயா, பகவானுடைய சக்தி தான் எல்லாமே. ரெண்டு விஷயம் தான் இருக்கு. ஒண்ணு யோக மாயா, இன்னொன்னு மகாமாயா. நம்மளுடைய சுபாவமே வந்து சேவை செய்வதுதான். ஒண்ணு யோக மாயாக்கு சேவை செய்யணும், பக்தி தொண்டு. அப்படி இல்லைன்னா மகாமாயா, அதாவது இந்த பௌதிக இதுக்கு. சோ இப்ப எனக்கு பக்தியில correct. ஆர்வம் இல்ல அப்படின்னா நான் என்ன பண்ணிடுறேன், இந்த மகாமாயா பௌதிகமான விஷயத்துல. அப்போ நான் வந்து ஒரு அரசியல்வாதியாகவோ இவங்களுக்காக போராடுறேன், அவங்களுக்காக போராடுறேன். பட் அந்த போராடுறது நல்ல விஷயம் தான் அவங்கள. ஆனா அது வந்து உண்மையான இது கிடையாது. அது வந்து உண்மையா நிரந்தரமான தீர்வு கிடையாது. உண்மையான விடுதலை அது கிடையாது. அவங்கள எல்லாம் பக்தி மார்க்கத்துல கொண்டு அங்க நம்ம வேறுபாடு பார்க்கலையே. சமச்சித்தா சமவேதா எல்லாரையும் ஒரு நிலைப்படுத்தி தான் பாக்குறோம். பக்தியில கொண்டு வந்து நிரந்தரமாக இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில வந்து விடுதலை செய்ய வைக்கணும். அதுதான் வந்து உண்மையான பக்தனுடைய இது. இப்படி இந்த லோகாயுத விஷயங்கள்ல போனவங்க என்ன பண்றாங்க, நாங்க அவங்களுக்காக வாய்ஸா இருக்கோம், நான் இவங்களுக்காக இதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு நல்லதுதான் பண்றாங்க. ஆனா வேற விதத்துல பண்றாங்க. அங்க பக்தி இல்ல, பகவான் கடவுளே இல்ல அப்படின்ற மாதிரியான பந்தத்துல அவங்க போயிடுறாங்க. சோ புண்ணியம் பண்ணி நம்ம அல்டிமேட்டா இங்க என்ன அதுக்கு அது சொல்லியிருக்காரு பிரபுபாதர்னா, நம்ம இந்த 4 விதமான மக்கள் பார்த்தோம் இல்லையா? அதுல வந்து உயர்ந்தவங்க ஞானிகள். மத்தவங்க முதல் 2 பேர் வந்து ஏதோ எனக்கு தேவை, அதனால பகவான் கிட்ட சரணடைறேன். இந்த முதலைய வந்து நீ கொல்ல போது அதுல இருந்து நான் வெளியில வரணும், வேற வழி இல்ல, அதனால நான் பகவான்கிட்ட சரணடைறேன். இல்ல எனக்கு வந்து அப்பாவை விட அதிகமான செல்வம் வேணும், இது அவங்க உயர்ந்த பக்தர்களை சொல்லக்கூடாது, நம்மளோட புரிதலுக்கு அப்பா விட உயர்ந்த இது வேணும், வேற யார்கிட்ட அப்ப தெரியாது, அம்மா சொல்றா, சோ அங்க போயிட்டு இதை விட அதிகமா எனக்கு வேணும். ஆனா பகவானை பார்த்த மாத்திரத்துல அவருக்கு மனசுல எதுவுமே தோணல அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். சோ இங்க அவங்க புண்ணியம் பண்ணல அப்படின்னா இந்த பக்தி மார்க்கத்துக்கு வந்தே இருக்க மாட்டாங்க, வேற வேற விஷயங்களுக்கு போயிருந்திருக்கலாம் இல்லையா? அதானா சோ கரெக்ட் அதுதான் மாட்டாது. அதுதான் அதானா வந்து கரெக்ட். புண்ணியம் பண்ணலைன்னா அப்புறம் பகவானோட கருணை இல்லைன்னா பக்தி மார்க்கத்துக்கு வரவே முடியாது. குரு கருணையும் பகவானோட கருணையும் இல்லைன்னா பக்தி மார்க்கத்துக்கு வர முடியாது. அந்த பக்தியோட பீஜம் வந்து அவங்களோட மனசுக்குள்ள வரவே வராது. கரெக்ட். அதான் மாதாஜி. சோ இதுல ஞானிகள் உயர்ந்தவங்க சொல்றாங்க, அவரிடமிருந்து துன்ப நீக்கமோ அல்லது பொருளாக்கமோ வேண்டுவதில்லை. அவங்க வந்து பகவான் கிட்ட என் துன்பத்தை கஷ்டத்துல இருந்து என்னை விடுதலை செய்யோ, இல்ல எனக்கு இன்னும் பொருள் வேணும், அதான் அந்த முதல் 2 பேர் கேட்கறாங்களா அந்த விஷயத்த அவர் கேட்கறதே இல்ல. ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி தெரியும் இந்த உடல் வேற, இந்த ஆத்மா வேற. அப்ப இந்த ஆத்மா வந்து நித்தியமானது, அப்ப உடல் சார்ந்த விஷயம் எதுக்கு எனக்கு வேணும்? உடல் சார்ந்து நான் நினைச்சாதானே எனக்கு இன்பம் துன்பம் வரும், அதுல நான் ஆட்கொள்ளப்படுவேன். அப்ப நான் தான் விடுபட்டு இருக்கேனே, அப்ப ஞானி, அப்ப அவங்க உயர்ந்தவர்கள். அவங்க வந்து ஞானம் மற்றும் சாஸ்திர அறிவின் மூலமாக கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்பதை நன்கு அறிந்தவர்களாக இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். மாதாஜி அந்த இந்த ராதா மாதாஜி கேட்டதுக்கு இந்த பாருங்க, பகவத்கீதையில் 10,000 பிறப்புகளுக்கு பின்னரே ஒருவன் உண்மை ஞானியாகி கிருஷ்ணரே காரணங்களுக்கெல்லாம் மூலமானவர். இது வந்து கரெக்டான அடிபட்டு திருந்திடுறாங்க. அடிபட்டு திருந்தறதுனால அவங்க வந்து பக்தி இதுல வந்துட்டு இது ஆயிடுறாங்கன்னு அர்த்தம். அப்ப அவங்களுக்கு மறுபிறப்பு வந்து சரணடைங்க, உன் முழு மூச்சா என்கிட்ட நீங்க சரணடைவங்களுக்கு மறுபிறவி கொடுக்க மாட்டேன், என்னிடமே சேர்ந்துட்டுருவேன் அப்படின்னு தானே சொல்றாரு அவர். என்னையே உலகம் நீங்க நினைச்சு
இல்ல மாதாஜி கேட்ட கேள்விக்கு இவ்வளவு நேரம் நம்ம வந்து அப்படியே உழந்துட்டே இருந்தோம். இங்க பாருங்க பிரபுபாதர் அப்படியே கரெக்டா கொடுத்துட்டார். 1000 பிறப்புகளுக்கு பின்னர் தான் ஒருவன் வந்து உண்மையான ஞானி ஆகின்றான். அப்போ நான் புண்ணியம் செய்துதான் நம்ம இது வந்திருக்கலாம். மேபி வேற வேற ஒரு இதா இருந்திருக்கலாம். நமக்கு தான் அந்த 4 லட்சம் பிறப்புகள் இருக்கு. சோ அதுல வந்து அரிது அரிது மானிடராய் பிறத்தல் மாதாஜி மேபி அதை கோட் பண்ணியிருந்திருக்கலாம். இங்கேயும் அவர் பிரமாணம் கொடுக்குறாரு இல்லையா? சோ எத்தனையோ பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஞானி ஆகி அதுக்கப்புறம் வந்து பகவான் பக்தி துண்ல வராங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஓகே, எஸ் மாதாஜி, நீங்க சொன்னது கரெக்ட் தான். சோ பகவானுடைய தாமரை திருவடிகள்ல நிலை பெற்று படிப்படியாக அவர் மேல இருக்கக்கூடிய அன்பை வந்து அவங்க வளர்ச்சி அது வந்து ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்றத நம்ம பாக்குறோம். கடைசியா தான் கிருஷ்ணருக்கு பிடிச்சவன் ஆகிறோம் மாதாஜி. பிரபு, கடைசியா தான் கிருஷ்ணருக்கு பிடித்தவராகிறோம். ஆமா ஆமா. சோ இப்ப நம்ம இந்த இது கூட நமக்கு வந்து பகவானுடைய கருணை, பக்தர்களுடைய ஆச்சாரியரோட கருணை, நம்ம வந்து அவரை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அவர் கொஞ்சம் பக்தி செஞ்சாலே அவருக்கு புடிச்சு போயிடுறது. நம்மளால கொஞ்சம் பக்தி பண்ணாலே முடிச்சு போயிடுறது. அப்ப எவ்வளவு பக்தி பண்ணா எப்படி நல்லா இதுவா இருக்கும் நமக்கு. அது நிறைய பண்ணிட்டே இருக்கணும். அந்த மாயை வரக்கூடாது. மாயை இல்லாம இருந்துட்டு பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், எப்படி ஒரு மாயை இல்லாம எப்படி இருக்க முடியும்? அவர் தான் மாயையே சொல்றாரு. ஆனா நம்ம இடையில டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாது. வராம பக்தி பண்ணா நல்லது. இப்ப நம்ம மனித பிறவியில 4 லட்சம் பிறவி கடந்துட்டோம். ஒரு பிறவியும் நான் கடக்கல பிரபு, நீங்க கடந்துட்டீங்களோ என்னமோ தெரியல. உங்க பாத துளி பார்சல் நான் கடக்கல, அது மட்டும் நல்லா தெரியும் எனக்கு. ஒவ்வொரு இதுலயும் அடிபட்டு தானே அப்புறம் லாஸ்ட்ல வருது. அது சொல்றாருல, எத்தனையோ பிறவிகள்ல ஒரு சிலர் தான் பக்திக்கு வராங்க பிரபு. அதே ஸ்லோகத்துல சொல்றாரு இல்லையா, ஒரு சிலர் தான் பக்திக்கு வராங்க. அந்த பக்திலையும் ஒரு சிலர் தான் வந்து நிலைத்து நிற்கிறாங்க. அதுலயும் சிரேஷ்டமா இருக்கிறது வந்து கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் அப்படின்னு வராங்க. அதுலயும் அவர்தான் நிலையா இருக்கார் அப்படின்னு அவரை முழுவதுமாக உள்ளது உள்ளபடி புரிஞ்சுக்கிறவங்க வந்து ரொம்ப அரிது அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதே பேஜ்ல லாஸ்ட்ல வருது மாதாஜி, விளக்கம் சொல்லிட்டே வந்து அது ஆன்சர் வரும். ஆனா இவ்வளவு பண்ணி வந்து நிச்சயமா நம்பிக்கை இல்லாம இருக்காது. டெஃபினட்டா நம்பிக்கை இல்லாம இருக்குங்கிறத எப்படி? யாராவது ஒவ்வொருத்தரா பேசுங்க. இல்ல இவ்வளவு நம்ம பண்ணிட்டு இருக்கும் போது பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரு சின்ன ஒரு இது க்ளூ சொல்றேன். எல்லாத்தையும் நம்ம பண்ணிட்டு கடைசியில தான் மனுஷ பிறவி வருது. அந்த மனுஷ பிறவில அவர் என்ன சொல்றாரு, இப்பவாவது என்ன சரணட, என்னோட நாமத்தை சொல்லு, எங்கிட்ட வான்னு கூப்பிடுறாரு அவர். அவ்வளவுதான். கடைசி ஜென்மா இஸ் அ மனுஷ ஜென்மம். எவ்வளவோ பிறவிகள் முன்னாடி இருந்திருக்கும், அப்புறம் இருக்கும், நமக்கு தெரியாது. we don't know anything. பட் ஆனா என்னன்னாக்க லாஸ்ட் ஜென்மா இஸ் மனுஷ ஜென்மா. அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி சொல்ல முடியும்? மனுஷ ஜென்மம் எடுத்துட்டு எப்பவும் புலன் இன்பத்திலே இருக்காங்க அப்படின்னா அவங்க அதுக்கு ஏத்த உணர்வு பாகப்படுறாங்கன்னு அதையும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா பகவத்கீதையில. அதுக்கு தகுந்த மாதிரி அவ நிறைய எத்தனையோ 84 கோடி யோனிகள் இருக்கு இல்லையா, எதுலயாவது இருக்கலாமே. புழுவாகவும் பூச்சியாகவும் அவர் போட்டிருந்தார் ஒரு புக்ல. சாக்கடையில இருக்கிற புழு கூட பகவான் தான் அவருக்கு அந்த உயிரை கொடுக்கிறார், அது நெளியிற இதை கொடுக்கிறாருன்னு போட்டிருந்தார் பாருங்க. நம்ம என்னமோ அசிங்கம் அதெல்லாம் பார்க்க கூடாதுன்னு. பட் பகவான் பாருங்க, அங்கேயும் ஒரு கண்ணை வச்சுட்டு இருக்காரு, மனுஷால் மேலேயும் வச்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி ஒரு சின்ன இன்செக்ட் மேல கூட அவரோட இது இருந்தாதான் அது இருக்க முடியும், அந்த உயிர் வாழ முடியும். அதுக்கு தெரியாது பக்தி எப்படி பண்ணுவோம்னு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நித்தை கௌரவ பிரேமநந்தி. ஹரி ஹரி போல். 10:03 ஆயிடுச்சு. நாளைக்கு நம்ம பார்க்கலாம். பிரபு சர்வ பிரபு, நீங்க நாளைக்கு இதுல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க. அந்த 3 வகை இன்பங்கள் பத்தி சொன்னீங்க. சோ அதுல இருந்து நாளைக்கு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்ப நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு மாதாஜி. பக்தி தொண்டுல வந்து அந்த முழுமையான பக்தர்கள் சொன்னாங்க இல்லையா, அந்த இதுதான் பார்த்துட்டு இருக்கோமா? பழக்கத்தில் பக்தி தொண்டு சொன்னோம் இல்லைங்களா, அதுதான் பார்த்துட்டு இருக்கோமா இப்ப? ஆமா, பழக்கத்தில் பக்தி தொண்டு முதல் இது இருக்கு இல்லையா, அதுலயும் அந்த வைதிக பக்தியை பார்த்துட்டு இருக்கோம். ராகானுக பக்தி போல வைதிக பக்தியை பார்த்துட்டு இருக்கோம். ஆமா, வைதிக பக்தியை பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து அந்த பக்தி தொண்டினை ஏற்றுக்கொள்வதற்கு என்ன தகுதிகள் வேணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுலதான் இந்த 4 பாக்குறோம்.
கரெக்ட் மாதாஜி. வைதி பக்தி டீட்டெயிலா பாக்குறோம், ராகானுகா சிம்பிளா முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் அது தெரியலையே, நம்ம இனிமேதான் பார்க்கணும். அது எப்ப வைதிக பக்தியை பார்க்கணும். வைதி பக்தி தான் மாதாஜி. பழக்கத்துல வந்து ரெண்டு குணங்கள் சொல்லிருக்காங்க. மெய்மறந்த ஆனந்தத்துல 4 குணமும், தூய பக்தர்களுக்கு வந்து 6 குணங்களும். அந்த 3ல வந்து இப்போ ஃபர்ஸ்ட் பாக்குறது பழக்கத்துல பாத்துட்டு இருக்கோம். கரெக்டா மாதாஜி? எஸ் ப்ரோ, எஸ். அதுல வைதி பக்தி பார்த்துட்டு வைதி பக்தி பார்த்து. தேங்க்யூ. நம்ம இது முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சின்ன அந்த எப்பவும் பண்ணுவோம் இல்லையா ரீகேப், அந்த மாதிரி ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி போட்டு அதை நம்ம அதை பாத்துக்கலாம். இப்ப அப்படியே அந்த ஃப்ளோலயே சம்மரைஸா இருந்தா நல்லா இருக்கும் மாதாஜி. இது கொஞ்சம் டீடைலா ஸ்டோரி மாதிரியே இருக்கு, ஹிஸ்டரி புக் மாதிரியே இருக்கு. அந்த ஃப்ளோ சார்ட் மாதிரி படிச்சு முடிச்சுட்டு நம்ம பண்ணலாம். 19 சாப்டருக்கு முடிச்சதுக்கு அப்புறம் மேபி ஒரு 1 or 2 கிளாஸ் வந்து குயிக்கா நம்ம ரிவ்யூ பண்ணிடலாம், எப்பவும் பண்ற மாதிரி. சரிங்களா? ஓகே.